ஃபர்ஸ்டஸ் எட்கியஸ் வழங்கும் தமிழ்நாடு 360யில் மாவட்டங்களில் நடந்த விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். மயிலாடுதுறையில் மாவட்ட அளவில் நடைபெற்ற கராத்தே பயிற்சி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் தகுதி கலர் பெல்ட் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் NC தயாளன் அகாடமி சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே பயிற்சி போட்டி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும், பயிற்சி முடித்த மாணவ மாணவியருக்கு தகுதியான கலர் பெல்ட்டும் வழங்கப்பட்டன. தலைமை பயிற்சியாளர் சென்சாய் ஜெயக்குமார் தலைமையில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கலர் பெல்ட்டுகள் வழங்கப்பட்டன.